Assalamualaikum, good morning and welcome to F3 Family Channel. Okay, so 3 December to 4 December, rain doesn't stop. Okay, Marai stop பண்ணவே இல்ல. Okay, so I'm going to show you the difference between Niwat cyclone and Burevi cyclone. Okay, Burevi puyal. Okay, so எல்லாம் பாருங்க. Okay, இப்போ ஃபுல்லா ஃப்ளட். ஓகே ஓகே, நெக்ஸ்ட் நான் அங்கே போயிட்டு I will show you that. Okay, I will walk and show you. Okay, so let's go. Okay friends, I'm going to go to this side. Okay, and let's see the level of the water, how it will be here or there. Okay, so let's go. வணக்கம், அஸ்ஸலாமலைக்கும். இது நீடூர் PM நகர். இங்கே 2 நாளாக மழையில் டங் லவுட் எப்படி தண்ணி நிற்கிது பாருங்கள். இது வந்து PM நகர் சோத்துங்க. அங்கேருந்து இது வரைக்கும் இங்கே பாருங்கள், அது வரைக்கும் ஃபுல்லாக தண்ணி நிற்கும். 2-3 நாளைக்கு தண்ணி நிற்கும், ஒரு 5 நாளைக்கு நிற்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வடிஞ்சிடும். வருஷம் இதே பிரச்சனை. போ பாருங்க எவ்வளோ பள்ளம் இருக்கும். So friend, this is my dad. Okay, if you don't know. Okay, see guys how the water see my leg. Very every year. இங்க பாருங்க every year. See guys. பாம்பு. Hey, no. பாம்பு. இங்க பாருங்க எவ்வளோ தண்ணி. ஒன்றும் தண்ணி வந்து மேலே ஏறும். இப்போ தண்ணி கொஞ்சம் வடிஞ்சிருச்சு, அதனால தண்ணி கம்மியாக இருக்கு. Okay friends, see full of water. Wait, how I'll show you. See behind in back side. Very Thai le. See guys, full of water here and there. Yeah, you see my dad. How he stand? Every year same problem. Yes, every year he will get like this. போவா இதே மாதிரி தான் தண்ணி இன்னும் ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு மேலே போல ஹைட் வாங்க. இவர் பேர் ஃபாசில். அவர் ஃபாசில், அவர் இப்ராஹிம். பாருங்க வாட்டர் ஹிஸ் ஹவுஸ். Everywhere water. Everywhere. See guys, behind that colony. Very bad. No? இது PM நகர். இங்கே எல்லா வீட்லையும் இதே பிரச்சனை. இவர் பேர் ஃபாசில். இப்போ இவர் சொல்லுவார் இங்கே என்ன நடக்குதுன்னு. தம்பி சொல்லுவாங்க. இவர் பேர் ஃபாசில். அவர் இப்ராஹிம். சட்டை போட்டு வாப்பா இப்ராஹிம். இப்போதான் பசாயிடுறாரு அவர். பாருங்க டேப் வச்சு கலைஞ்சிட போகுது மழையில். தம்பி வருஷம் இப்படி தான் தண்ணி வருதா? மழை பெய்யும் போது இப்படி தான் நிற்குமா? வேறு விஷயம் அதை பற்றி வருஷம் இப்படி தான் தண்ணி நிற்கிது. டெய்லிங்க ரோடு போடாமல் போட மாட்டேங்கிறாங்க. வருஷம் இப்படி தான் தண்ணி தண்ணி நிற்கிது. வருஷம் இப்படி தான் தண்ணி நிற்கிது. இப்போ அவர் வீடு வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. இப்போ பாம்பு பாம்பு எல்லாமே வருது. தவக்கலை ஆமாம் எல்லாமே வருது. அதை பார்த்துல தவக்கலை ஆமாம் பாம்பு எல்லாமே வருது. அதனால் வந்து இப்போ இவருக்கு இங்கே பாருங்கள், இவர் வீடு இந்த ஒரு படி கீழே போயிடுச்சு. ஒரு படி காட்டு தண்ணி. இது ஒரு படி 2, இப்போ 2வது படிக்கு தண்ணி வரப்போகுது. இது 2 நாள் பெஞ்ச மழையில் இந்த பிரச்சனை. 4 நாள் பெஞ்சிச்சுன்னா இன்னும் பிரச்சனை. இவர் தான் அவர் தம்பி இப்ராஹிம். அவர் விளாட்றாரு சட்டை போட்டுட்டு. வாங்க இந்த பாருங்க, அந்த வீடு பாருங்க, இந்த வீடு பாருங்க. வந்து இங்கே பாருங்க, இந்த வர வாட்டர் தண்ணி பாருங்க. இது வந்து PM நகர் அன்டில் த எண்டு. அந்த ஆலமரம் ஒன்று தெரிஞ்சு பாருங்க, ஆலமரம். அது வரைக்கும் தண்ணி. போட் இருந்தால் இப்போ நான் போட்டு ஓட்டுவேன். எனக்கு போட்டு ஓட்ட ஆசையாக இருக்குது. என் போட்டெலாம் தாய்லாந்தில் இருக்குது. ஆலமரம் வரைக்கும் தண்ணி பாருங்க. அங்கே பாருங்க, இதுதான் எங்கள் ஊர் PM நகர். இப்போ போட்டு இருந்தால் தான் அங்கே போகலாம். போட்டு இல்லாட்டி போக முடியாது. எனக்கு ஜசக்கி ஓட்டுன்னு ஆசையாக இருக்குது. போட்டு ஜசக்கி போட்டு இங்கே இல்லை, தாய்லாந்தில் தான் இருக்குது. அதான் இங்கே பாருங்கள். இன்னும் போக பாம்பு வரும்.
ஆமாம் இங்கே பாருங்க பாம்பு போகுது பாம்பு பாம்பு போயிருக்காங்க பாம்பு பெரிய பாம்பு ஆமாம் இது போ பள்ளம் Look lah. Okay. See friends, how the flood gets easy behind me, and now my leg is it. Can you see my leg? Oh my God, it's so difficult to take also. See, my father like raining. See, till his raincoat, the water I can see. Oh my God. See guys, how PM Nagar, my home, my street, like this flooded. Okay. How? What is it? My leg. Very nice. Very not nice. Okay. இவர் தான் பிறப்போம். இவர் தான் வீடியோலாம் அப்லோட் பண்ணுறாரு. தம்பி உங்கள் பேர் என்ன தம்பி? ஓ இவர் தான் பிறப்போம். ஃபாசில் என்ன செய்றீங்க இப்போ நீங்கள்? Burevi cyclone புயல். சைக்ளோன் புயல். ஓகே. நேற்று ஃபுல்லாக மழை, இன்னைக்கியா சேம். ஓகே. இங்கே உள்ளவங்களாம் எப்படி வெளியே வருவாங்கன்னு தெரியல. இங்கே 3 வீடு இருக்குது. ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம். ஓகே. So friends, let's see how my dad's standing. See guys, not only here, it also till in there, but I cannot go because it's too deep, ரொம்ப deep. இப்போ நான் காட்டுறேன். அவர் பிறப்போம் இப்போ நடந்து வருவார். இவங்களாம் எப்படி வந்து வெளியே வருவாங்க, எப்படி வாங்குவாங்க, எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். இவங்க மட்டும் இல்லை, இந்த தெருவில் உள்ள எல்லாருக்குமே அதே பிரச்சனை தான். தம்பி வாங்க தம்பி, இங்கே வராரு பாருங்கள். பாருங்கள் அங்கே பாருங்கள் எவ்வளோ டீப்பாக பாருங்கள். பார்த்து வாங்க அங்கே பாருங்கள். அவர் இது வரைக்கும் எல் வரைக்கும் இருக்குது. வாங்க பார்த்து வாங்க பாருங்கள். இடுப்பு வரைக்கும் தண்ணி இருக்குது. அப்படியே வந்து அப்படி வந்து இப்படி வராரு. இது ஒரு தண்ணி மழை பெஞ்சால் இந்த பிரச்சனை வரும், ரொம்ப சிரமம். அதனால் வந்து இன்ஷா அல்லாஹ் அது ஓகே. நல்லா பாருங்கள். F3 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை லவ் பண்ணுங்கள். ஓகே பாய். Okay guys, if you like this video, don't forget to subscribe, like and share. Okay, and stay safe in home. Okay, don't do like me. Okay, so bye bye. Thank you for watching. ஓகே பார்த்தீங்களா, இதுதான் PM நகர். நீங்கள் வார்டு மெம்பர் ப்ளீஸ் நீங்கள் வந்து பிரசிடெண்ட்டை சொல்லுங்கள். இந்த ரோடு சம்மந்தப்பட்டமாக யாரை கான்டாக்ட் பண்ண சொல்லி கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ரோடு போடுங்க. இந்த மாதிரி அவலத்தை பாருங்கள். எங்களுக்கு இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இதே பிரச்சனை தான் இருக்குது. 1 by 1 சால்வ் பண்ணுங்கள். வெரி சூன், ரொம்ப சீக்கிரமாக செய்யுங்க. காலம் தாமதப்படுத்தாதீங்க. எல்லாமே சிரமப்படுறாங்க. பாய்.